ஏய், நான் கீழே போட்டு போட்டு எனக்கு குனிஞ்சு உங்களுக்கு எடுத்து கொடுத்துட்டு இருப்பாங்களா? எங்கள் ஆளை உள்ளே விட்டோன்னா உங்கள் 2 பேரையும் பறக்க விட்டு போயிடுவான். இங்கே பாரு எங்கள் ஆள். என்னப்பா 2 பேரையும் உண்டு இல்லைன்னு ஆக்கிடுவா தானே? கொஞ்சம் கொஞ்சமாக தின்னுவா அவ. ஜூஸ் ஒழிஞ்சு எடுக்கிறது இல்லை. அங்கே ஒரு கையை வச்சு வேற பிடிச்சி வேற சாப்பிட்றாங்களா மேடம்? மேடம்